திப்பிலி, இது கொய்யா, நாக்கணும், இது இருவலை, இது தும்பை, துளசி. சரி. என்னது வரேன் வெத்தலை, என்னது என்ன ஆகல இல்லையே, வேப்பலை. வயசாக மறந்து போயிடுது. என்ன குடும்பம் பண்ண இது அந்த பேரை நினச்சிக்கிறேன். தூள்வாடை எல்லாம் சேர்த்து அடித்து கரண்டில் ஊற்றி காய வச்சு மேலே ஆடையாக வரும். அது கீழே இருக்க தண்ணியை அந்த இதை எடுத்து தண்ணியை ஈர்த்து கொடுத்துட்டு அந்த மேலே ஆடையாக கூட அப்படியே நெஞ்செஞ்சாலும் தடைக்கிட்ட தண்ணி. சுற்றி வந்து ஒரு இலையில வேறு வாதியத்தையும் போடணும். இந்த கொடுத்துருங்க இந்த சாத்தா பாரு, பேர் வாய்தான் போட்டிருக்கேன். அதோட பேர் வாய்தான் கூட இல்லை, 5 போட்டிருக்கேன். உரக்கும் பிள்ளைகளுக்கு, அதனால லேசாக அப்படி போட்டிருக்கேன். சரி.